வெல்கம் டு த யூஏஇ, இதுதான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த கண்ட்ரியை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்த கண்ட்ரியை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா கண்ணு கெட்டின தூரம் டெசர்ட், அப்புறம் டால் ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ், அப்புறம் பெரிய பெரிய சிட்டிஸ் லைக் துபாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிற பாப்புலேஷன், அப்புறம் எக்கனாமி உடைய கண்ட்ரி. ஸோ இந்த கண்ட்ரியில் இருக்கிறது இல்லாததே இல்லை, எல்லாமே இருக்குது இந்த கண்ட்ரியில். ஆனால் ஒரு விஷயத்தை தவிர மலை. ஏன்னா இது வந்து ஒரு டெசர்ட் இருக்கிறதுனால மழை வந்து அந்தளவுக்கு காமன் கிடையாது. அதனால தான் இந்த ஏரியாவே டெசர்ட் மாதிரி இருக்குது, எல்லாமே அரிதாகவும் இருக்குது, எல்லாமே ரொம்பவே ஹாட்டான கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ மழை வந்து அந்தளவுக்கு காமன் இல்லை, ரொம்பவே ரேர். சில நாட்களில் சில வருஷங்களில் மழை பெய்யாது, சில வருஷங்களில் ஜஸ்ட் ஒன் டைம் மழை பெய்யும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்க வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக ரெயினை க்ரியேட் பண்ணுறாங்க. இல்லைனா ஆர்டிஃபிஷியலாக ரெயினோட இன்டென்சிட்டி இல்லைனா ரெயினோட பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை எப்படின்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இவங்க யூஸ் பண்ணுற ப்ராசஸ் வந்து என்னன்னா க்ளவுட் சீடிங். ஸோ க்ளவுட் சீடிங் வந்து என்ன, க்ளவுட் சீடிங் எப்படி யூஸ் பண்ணுவாங்க, அதோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி எல்லாத்தையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வந்து டெசர்ட்டில் மலையை உருவாக்குறாங்க, ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். ஸோ க்ளவுட் சீடிங் வந்து நம்ம ஷார்ட்டாக சொல்லணும்னா நிறைய பிளேன்ஸை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பிளேன்ஸில் நிறைய கெமிக்கல்ஸ் வந்து பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கெமிக்கல்ஸ் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிளேன்ஸ் வந்து நல்லா ஹை ஆல்டிடியூடில் நிறையா பெரிய பெரிய க்ளவுட்ஸ், அதாவது க்ளவுட்ஸ்க்கு மேலே பறக்கும். ஸோ இந்த க்ளவுட்ஸ்க்கு மேலே பறக்கிறப்ப இந்த கெமிக்கல்ஸ் தான் ட்ராப் பண்ணுவாங்க. ஸோ அதால் பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபாலோட பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதான் க்ளவுட் சீடிங். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து யார் யூஏயில் பண்ணுறாங்கன்னா நேஷனல் சென்டர் ஆஃப் மீட்டியாலஜி, இல்லைனா NCM. Sometimes it rains, for example, only 40 to 50% of its rain that processed in the cloud that comes as rainfall. So by these operations, we try to increase this amount by, for example, from 15 to 30%. ஸோ இப்போ நம்ம வந்து NCM பற்றி பார்க்கலாம், அதாவது நேஷனல் சென்டர் ஆஃப் மீட்டியாலஜி பற்றி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு டீம் இருக்கும். ஸோ டீம் ஆஃப் சயின்டிஸ்ட். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 24/7 வந்துட்டு இந்த வெதர் பேட்டர்ன்ஸ் தான் அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வெதர் பேட்டர்ன்ஸ் தான் அனலைஸ் பண்ணுறப்ப ஏதாச்சும் ஒரு பெரிய க்ளவுட் வந்து தென்பட்டால் அதை பற்றி அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த க்ளவுடோட மழை பெய்யுமா, ஸோ கன்ஃபார்மாக இந்த க்ளவுட் வந்து மழை பெய்ய வைக்குமான்னு அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த க்ளவுடில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்பாங்க. ஸோ ஒருவேளை க்ளவுட் சீடிங் பண்ணாமலே இந்த க்ளவுடெல்லாம் நல்லா மழை பெய்யும்னா இவங்க க்ளவுட் சீடிங் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒருவேளை இந்த க்ளவுடால் மழை வந்து கொஞ்சம் தான் பெய்யும், நம்ம க்ளவுட் சீடிங் பண்ணால் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலான்னு தோணுச்சுன்னா அவங்க க்ளவுட் சீடிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த க்ளவுட் சீடிங் ப்ராசஸ் எப்போதுமே பண்ண மாட்டாங்க, தேவை இருக்கிறப்ப மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் சயின்டிஸ்ட் வந்து வெதர் டேட்டா க்ளவுட் டேட்டா அனலைஸ் பண்ணதுமே இதை பற்றி பைலட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பைலட்ஸ் வந்து இந்த ஃப்ளைட் ஓட்டிட்டு போய் மேலே க்ளவுடுக்கு மேலே பறந்து க்ளவுட் சீடிங் பண்ணி அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா க்ளவுட் சீடிங்கில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கெமிக்கல்ஸ் வந்து ஒவ்வொரு டைமும் ஒரே கெமிக்கல் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து டிபெண்ட்ஸ். இப்போ வெதர் கண்டிஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கெமிக்கல்ஸ் தான் சால்ட் கிறிஸ்டல்ஸ், பொட்டாசியம் குளோரைட் ஆர் சில்வர் அயோடின். ஸோ பேசிக்லி இந்த கெமிக்கல்ஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, இப்போ இந்த கெமிக்கல்ஸ் வந்து நம்ம க்ளவுட்ஸ் மேலே ட்ராப் பண்ணுறப்ப இந்த கெமிக்கல்ஸ்லாம் க்ளவுட்குள்ளே இருக்கிற வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இருக்குல்ல, ஸோ க்ளவுட்குள்ளே நிறையா வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இருக்கும். ஸோ அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் தான் அட்ராக்ட் பண்ணி ஒன்று சேர்த்து ஒரு பெரிய லார்ஜர் வாட்டர் ட்ராப்லெட்டை உருவாக்குது. ஸோ சின்னதாக இருக்கிற வாட்டர் ட்ராப்லெட்ஸை ஒன்று சேர்த்து பெருசாக வாட்டர் ட்ராப்லெட்ஸை உருவாக்குது. ஸோ இந்த மாதிரி பெருசாக வாட்டர் ட்ராப்லெட்ஸ் க்ளவுட்குள்ளே உருவாகிறப்ப அந்த க்ளவுடால் அந்த வெயிட்டை தாங்க முடியாது. ஸோ கிராவிட்டியால் அந்த தண்ணியை தான் வாட்டர் ட்ராப்லெட்ஸ் தான் கீழே வந்து மழையாக பெய்யுது. ஸோ இந்த மாதிரி தான் க்ளவுட் சீடிங் வந்து யூஏயில் பண்ணுறாங்க. அப்புறம் க்ளவுட் சீடிங் வந்து யூஏயில் மட்டும் தான் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய கண்ட்ரீஸில் பண்ணுறாங்க. நம்ம யூஏயில் வந்து பல வருஷங்களாக இது பண்ணிட்டு வராங்க. எல்லாமே இது வந்து ரொம்பவே ஒரு எஃபெக்டிவ் வே, அதாவது இருக்கிற மெத்தட்ஸ்லேயே ரொம்பவே எஃபெக்டிவ் வே, அதாவது ரெயின்ஃபால் இன்க்ரீஸ் பண்ணுற மெத்தட்ஸில் இதான் ரொம்பவே எஃபெக்டிவ் வேயாக கருத்துறாங்க. அது நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த க்ளவுட் சீடிங் பண்ணுறப்ப நிறைய மழை பெய்யும். அதுக்கு இந்த மழை பெய்யறப்ப இந்த தண்ணியெல்லாம் எங்கே சேகரித்து வைப்பாங்கன்னா நிறைய டேம்ஸில் வந்து சேகரித்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து அக்ரிகல்ச்சர், இண்டஸ்ட்ரி, ட்ரிங்கிங்னு நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா க்ளவுட் சீடிங்கில் வந்து ஏகப்பட்ட அட்வான்டேஜஸ் இருந்தாலும் சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓவராக க்ளவுட் சீடிங் பண்ணால் ஓவராக மழை பெஞ்சு ஃப்ளட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ யூஏல வந்து ஒரு க்ளவுட் வரப்போ க்ளவுட் சீடிங் பண்ணுறப்ப க்ளவுட் வந்து ஒரு இடத்துல மட்டும் இருக்காது, காற்றால் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இடத்துக்கு போகும். ஸோ மற்ற கண்ட்ரிக்கு போகிறப்ப க்ளவுட் சீடிங் பண்ணதால் ஓவரால் ரெயின்ஃபால் வந்து நிறையா கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளட் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதுதான் க்ளவுட் சீடிங்கோட டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி வேறு எந்த டிஸ்அட்வான்டேஜஸும் இல்லை. ஸோ சீக்கிரமாக ஃப்யூச்சரில் மேபி இந்த க்ளவுட் சீடிங் டெக்னாலஜியை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி மேபி இந்த டிஸ்அட்வான்டேஜஸையும் நீக்குவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஏயில் இருக்கிறப்ப ரெயின்ஃபால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்டிஸ்ட் அதுக்கும் பைலட்ஸ்லாம் தேங்க் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களால தான் இந்த க்ளவுட் சீடிங் பண்ணி ரெயின்ஃபால் வந்து யூஏயில் வருது. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் புதுசாக லேர்ன் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ see you in the studio. Bye bye.